ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெய்ஸ் கிச்சன். வெறும் 3 பொருளை வச்சு சூப்பரான டேஸ்ட்டில் சிக்கன் சிந்தாமணி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப உங்களுக்கு செய்யணும்னு தோணும். இந்த சிக்கன் பண்ணுறதுக்கு நான் 1 கேஜி சிக்கன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். 1 கிலோவுக்கு ஒரு 1/2 கேஜி சின்ன வெங்காயம் அதையும் எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். வரமிளகாய் உள்ளே இருக்க விதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு 50 கிராம் மிளகாய் கட் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக நல்லெண்ணெயில் செஞ்சால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒன்றும் பாதியமாக கட் பண்ணிக்கலாம். இது வெங்காயம் கொஞ்சம் நிறையா சேர்த்துனோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வெங்காயம் வெந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா கலர் மாதிரி வரணும். வெங்காயம் ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி வதக்குங்க. லாஸ்ட்டாக இது ஃபுல்லாக மசாலா மாதிரி ஆயிரும். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வரமிளகாய் இதில் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக எடுத்துருங்க. இந்த மிளகாயில் இருக்கிற காரம் தான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக கொடுக்கும். நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம், வரமிளகாய், இந்த சிக்கனுக்கு இது 3 பொருள் தான் அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லெண்ணெயிலேயே இந்த வெங்காயம் வரமிளகாய் ஃபுல்லாக வதக்கும் போது இந்த வரமிளகாயோட ஃப்ளேவர் ஃபுல்லாக எண்ணெயில் இறங்கிடும். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். தண்ணி விட்டு வேக வைக்கக்கூடாது. சிக்கனில் கொஞ்சம் தண்ணி விடும். நம்ம ஊற்றியிருக்கிற எண்ணெயிலேயே இது ஃபுல்லாக வேகணும். நல்லா கலக்கி விடுங்க. வெங்காயம் வரமிளகாலாம் நல்லா கலந்து சிக்கனில் ஒட்டி வர அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. சிக்கன் நீங்கள் கட் பண்ணி வாங்கிட்டு வரும்போதே கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. பெரிய பெரிய பீஸாக இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இது லாஸ்ட்டாக அந்த சுக்கா மாதிரி வராது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கலருக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். வேறு எதுவுமே சேர்த்த தேவையில்லை. காரத்துக்கு ஃபுல்லாக இந்த வரமிளகாயோட காரம் மட்டும்தான். டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நல்ல காரசாரமான சிக்கன் வறுவல் மாதிரி இருக்கும். சிக்கன் வேகிறதுனி ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த சிக்கன் கூட சிம்பிளாக ஒரு ரச சாதம் வச்சு சாப்பிட்டாலே போதும். காம்பினேஷன் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கடிச்சிக்கும் போது நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். வெந்ததுக்கப்புறம் இன்னும் நிறைய தண்ணி இருக்குது. இதை ஓப்பன்லேயே வச்சு நம்ம கலரி விட்டுட்டே இருந்தோம்னா தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகணும். லாஸ்ட்டாக இந்த தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகி நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். அந்தளவுக்கு நம்ம கலக்கி விட்டுட்டே இருக்கணும். நம்ம கட் பண்ணி வச்சு சேர்த்தணும் இல்லையா, அந்த வெங்காயம் ஃபுல்லாக லாஸ்ட்டாக மசாலா மாதிரி. இந்த சிக்கனுக்கு மிளகாத்தூளோ இஞ்சி பூண்டோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. வெறும் இந்த 3 பொருளை வச்சு நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப நமக்கு செய்யணும்னு தோணும். எவ்வளோ தண்ணி மீதி இருக்குது பாருங்கள். இந்த தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து இந்த சிக்கன்லேயே நல்லா கலக்கி விட்டுட்டே இருங்க. இது அப்படியே வெந்து சுக்கா மாதிரி ஆகணும். இந்த சிக்கனை நாட்டுக்கோழியில் பண்ணும்போது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது காரத்துக்கு நான் 50 கிராம் தான் மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லா காரம் நிறையா சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இன்னொரு கைப்பிடி மிளகாய் சேர்த்து போட்டுக்கோங்க. ரொம்ப காரமாக இருந்தால் சூப்பராக இருக்கும். நான் குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு காரம் கம்மியாக போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. லாஸ்ட்டாக நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் சிக்கனை நல்லா ஃப்ரை பண்ணிட்டே இருக்கணும். இந்த மசாலா ஃபுல்லாக இந்த எண்ணெயில் இறங்கி இருக்கனால இதுலேயே ஃப்ரை பண்ணிட்டே இருந்தால் டேஸ்ட் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலரி விட்டுட்டே இருங்க. சுக்கா மாதிரி ரெடி ஆகிற வரைக்கும். ரொம்ப சூப்பரான கொங்கு நாட்டு ஸ்டைலில் சிக்கன் சிந்தாமணி ரெடி ஆகிடும். இதனுடைய டேஸ்ட்டு வேறு அடிச்சுக்கிறதுக்கு வேறு எதுவுமே கிடையாது. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப செய்யணும்னு தோணும். நல்ல சூடான சாதத்தில் கொஞ்சம் தேங்காய் விட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற இந்த சிக்கனை வச்சு சாப்பிடும்போது அதனுடைய டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதே மாதிரியே நீங்கள் ஒரு டைம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.